வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற வீடியோ இந்த சீசனுக்கு ரொம்ப தேவையான ஒரு வீடியோ. இந்த சீசனில் கொரோனா பரவுறதுனால சாதாரணமாகவே வெயில் காலம் அப்படின்னா வேர்த்து வேர்த்து எல்லாருக்கும் சளி, இருமல் அந்த தொந்தரவுலாம் இருக்கும். இப்போ கொரோனா பரவுறதுனால எக்ஸ்ட்ரா அச்சம் வேறு எல்லாருக்கும் இருக்கும். அதனால் ஆரம்பத்தில் இந்த சளி, இருமல் இருந்தால் இந்த பால், மிளகு, மஞ்சள் பால் அது ஒரு மிகச்சிறந்த அருமருந்தாக இருக்குங்க. அது எப்படி செய்கிறது அப்படின்றத இப்போ நான் காட்டுறேன். ஒரு டம்ளரில் சூடான பால் எடுத்து ஊற்றிக்குங்க. அதோட மிளகுத்தூள் 2 சிட்டிகை போட்டுக்கணுங்க. பிறகு மஞ்சள் தூள் ஒரு 1/4 சிட்டிகை அளவுக்கு அதை போட்டுக்கணும். அவ்வளோதாங்க. இது சளி, இருமலுக்கு ஒரு அருமருந்துங்க.